கருப்பு உளுந்து 3/4 கிலோ, சிகப்பரிசி 1/4 கிலோ. இது ரெண்டுமே நல்லா வறுத்து நல்ல ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். சிகப்பரிசியும் உளுத்தம் பருப்பும் நல்ல மணம் வர வரைக்கும் வறுக்கணும். நான் இதை பண்ணிகிட்டு இருக்கும்போதே மீஷோவிலேருந்தே எனக்கு ஒரு பார்சல் வந்தது. இதை பார்த்தீங்கன்னா நான் கத்தி ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த கத்தி நல்லா இருக்குது. 250 சம்திங் அதுக்குள்ளே தான் இந்த கத்தியோட ரேட்டு. கத்திலாம் சூப்பராக இருக்குது. காய்கறியெல்லாம் சூப்பராக கட் பண்ணுது. பட் ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போ வறுத்து வச்சுருக்க உளுத்தம் பருப்பும் சிகப்பரிசியும் ஆறிடுச்சு. ஒரு 2 ஏலக்காய் போட்டு நல்லா கரகரன்னு, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, குறன்னு நம்ம பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸில் ஆற வச்சு போட்டு வச்சுக்கிட்டோம்னா 2 மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. தேவைப்படுறப்போ கொஞ்சமாக எடுத்து நெய்யோ இல்லைனா நல்லெண்ணெயோ விட்டு லைட்டாக அதை வறுத்துட்டு நாட்டு சக்கரை போட்டு கொடுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே சாப்பிடலாம். அவ்வளோ ஹெல்த்தியானது.